மருமகள் டாக் ஷோ. இன்னைக்கு வந்து நம்ம கஷாயா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து அங்கங்கே கொரோனா வந்து பயமாக இருக்குது எல்லாருக்குமே. அவங்கவுங்க ஒரு பீதியில் இருக்கிறாங்க. இருந்தாலும் எவ்வளவோ மருந்து எல்லா இடத்துலையும் ஒவ்வொன்றும் சொல்கிறாங்க. எங்களுக்கு தெரிஞ்சது வந்து நாங்கள் வீட்டில் இப்போ நாங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே நாங்களே ரெடி பண்ணி வீட்டில் காலையில் சாயங்காலம் 2 வேளையும் அதை வந்து குடிச்சுடுறது. ஏன்னாக்கா அது உடம்புக்கு நல்லது, ஒரு எனர்ஜி கொடுக்கும், எதிர்ப்பு சக்தி கொடுக்கும், காஃபு பித்தம் இதெல்லாம் எடுத்துரும். அதனால் வந்து முதல்லையே நம்ம ஒரு முதலுதவின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதே மாதிரி நம்ம செஞ்சு நம்ம ஒரு இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இது வந்து வழக்கமாக பெரிய அந்த காலத்துலேயே சொல்லியிருக்கிறாங்க. இந்த மருந்து எப்படி பண்ணணும், வீட்டிலே இந்த கஷாயம் எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் பாருங்கள், இது வெத்தலை, இதை வந்து நம்ம வந்து பிச்சு போடணும். ஆனால் இது கரும் வெத்தலை, அதாவது கரும் பச்சையாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வெத்தலையை போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் எங்களுக்கு அது இப்போ கிடைக்கல அவசரத்தில்ங்கிறதுனால இந்த வெத்தலை ஏதோ ஒரு வெத்தலை போட்டுக்கலாம். ஆனாலும் டார்க் வெத்தலைன்னா இன்னும் ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா வேப்பிலை, இது நம்ம வந்து எல்லாருமே வீட்டில் இருக்கும், அங்கங்கே பார்த்திங்கன்னா இருக்கும், அக்கம் பக்கத்தில் மரம் இருக்கும், அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். துளசி ஜென்ரலாகவே எல்லார் வீட்லேயும் இருக்கும், நம்ம எல்லாம் இது பண்ணிக்கிறோம். ஆனால் நம்ம வந்து கும்பிட்டு நம்ம தண்ணி ஊற்றி தினமும் வேண்டிக்கிறோம்ல, அந்த துளசியை பறிக்கக்கூடாது. தனியாக அதுக்குன்னு ஒன்று வளர்த்து வச்சுருக்கோங்க. அதை வந்து அந்த துளசியை தான் பறித்து நம்ம இந்த மாதிரி கஷாயத்துக்கெலாம் யூஸ் பண்ணணும். பூஜை பண்ணுறதை நம்ம எடுக்கக்கூடாது. அப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பார்த்திங்கன்னா இப்போ நிறையா முன்னெல்லாம் நம்ம இஞ்சி டீ நிறைய குடிச்சிருப்போம். எல்லா இடத்துலையும் போனோம்னா இஞ்சி டீ சில பேருக்கு பிடிக்கும். என் மருமகளுக்கு கூட என் பொண்ணுக்கு கூட ரொம்ப பிடிக்கும் இஞ்சி டீ. இதை பார்த்திங்கன்னா இந்த மிளகு, இது வந்து நம்ம வந்து சமையலுக்கு போடுற மிளகு இல்லை, இது பால் மிளகுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இது வந்து மருந்துக்கு யூஸ்ஃபுல்லான இந்த மிளகு. இதெல்லாம் வந்து போட்டு வந்து நம்ம நல்லா கொதிக்க வைக்கணும் தண்ணியில் நல்லா. இது இல்லாமல் மஞ்சத்தூளும் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. இது விட கற்பூரவல்லி சில பேர் வந்து வீட்டிலே வளர்ப்பாங்க. குழந்தை வச்சுருக்கிறவங்களும் என்ன பண்ணுவாங்க, பாட்டில் வந்து கற்பூரவல்லி நிறையா வளர்த்துட்ருப்பாங்க. அந்த மாதிரி கற்பூரவல்லியும் கிடைச்சா இதோட நம்ம பிச்சு போட்டு கொதிக்க வச்சோம்னா இன்னும் ரொம்ப நல்லது, அது உடம்புக்கு நல்லது. இப்போ பாருங்கள், நான் போட்டுக்கிட்டே இருக்கேன் ஒவ்வொன்றா எடுத்து. மிளகு, இது இஞ்சி போட்டிருக்கேன், மிளகு போட்டுக்கிட்டு இருக்கேன் இப்போ. அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து இதை வந்து வெத்தலையை வந்து நம்ம இப்படி பிச்சு போடணுங்க. ஏன்னா அப்போ தான் அதோட காரம் வந்து அதுக்கு இறங்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வேப்பிலை, இதையும் அப்படி தாங்க, நம்ம எப்படி கீரையை நறுக்கி சாப்பிட்றோமோ அதே மாதிரி தான் இதையும் நம்ம வந்து கொஞ்சம் கிள்ளி போடணும். துளசியும் அப்படியே போட்டுக்கிட்டு இருக்கேன், அதை பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூளும் ஒரு சிட்டிகை போட்டுக்கணும். ஏன்னா மஞ்சள் வந்து இப்போ வந்து ரொம்ப எதிர்ப்பு சக்திக்கு எல்லாத்துக்கும் ஆன்டிசெப்டிக் இல்லையா, அது நம்மளுக்கு ரொம்ப நல்லது அது மஞ்சள். அதனால் அதையும் இப்போ போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா கொதிக்க விடணுங்க. இப்போ ஒரு அளவு இருந்துச்சுன்னா அதை 1 டம்ளர் தண்ணியை போட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, 1/2 டம்ளர் தண்ணி ஆகணும். அந்த மாதிரி கொதிக்க வைக்கணும் நல்லா. இது கொஞ்சம் லேட்டு தான் ஆகும், ஆனால் கொஞ்சம் பொறுமையாக பண்ணி இதை வந்து குடிங்க, விடாமல் குடிச்சிடுங்க. வந்து ரொம்ப நல்லதுங்க. இது எல்லாருக்கும், குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம், சின்ன பாப்பாவுக்கு கூட கொடுக்கலாம். எங்கள் வீட்டு பாப்பா கூட நாங்கள் பாலாடை இதில் போட்டு கொடுத்துருவோம், ஒன்றும் பண்ணாது, ரொம்ப நல்லது இது உடம்புக்கு. எல்லாருமே இதை பெரியவங்களேருந்து சின்னவங்களேருந்து வயசானவங்களேருந்து எல்லா ஏஜுக்காரங்களும் இதை வந்து குடிக்கலாம். விடாமல் குடிச்சிக்கிட்டுருங்க. 2 வேளையோ 3 வேளையோ உங்களுக்கு எத்தனை வேலை முடியுதோ அத்தனை வேலையும் குடிக்கலாம். ரொம்ப நல்லது, இது ஹெல்த்தியான இது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாமே இந்த கபம் பித்தம் வாதம்னு சொல்கிறாங்களே, இதுவும் பண்ணலாம். இதை விட இந்த திப்பிலி சுக்கு அந்த மாதிரி இருக்குல்ல, அதுவும் கூட இதில் வேணும்னா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி போட்டும் குடிக்கலாம். எவ்வளோ அழகு இஞ்சி இந்த இதெல்லாம் சேர்த்துக்கிறீங்களா உடம்புக்கு, இதுக்கு நீங்கள் வந்து நிறைய நம்ம சேர்த்துக்கிட்டே இருந்தோம்னா எதிர்ப்பு சக்தி கொடுக்கும், நம்மளுக்கு ரொம்ப நல்லது, ஆக்டிவாக நம்ம இருக்கலாம். இதில் வந்து நிலவேம்பு பவுடர் வந்து அம்மா வந்து சேர்த்துருக்காங்க. அப்புறம் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபீவருக்கு அதெல்லாம் வந்து அப்போலேருந்தே இந்த தமிழ்நாட்டில் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க கொடுக்கறதுக்கு. ப்ரிவென்ஷன் இஸ் பெட்டர் தென் க்யூர்னு சொல்கிறாங்கல்ல, அதை மாதிரி இந்த காய்ச்சல் என்ன காய்ச்சல் வந்தாலும் இந்த நிலவேம்பு பவுடர் வந்து எல்லாரும் சேர்க்குறாங்க. இது ஒன்று நீங்களும் சேர்த்துக்கோங்க வீட்டில். இந்த கஷாயத்தில் நம்ம எல்லாம் சேர்த்த மாதிரி நீங்கள் நிலவேம்பு பவுடரையும் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா வீட்டில் அதையும் நீங்கள் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கிட்டோம்னா இன்னும் நல்லா இருக்கும், நம்மளுக்கு உடம்புக்கு நல்ல இது. எங்கள் வீட்டில்
வீட்டில் வந்து வழக்கமாக நாங்கள் இதை வந்து பண்ணி குடிக்கிறது தான். ஏன்னா இந்த இதுக்கோசரம் எப்பயுமே வாரத்துக்கு ஒரு நடையோ இல்லை மாதத்துக்கு ஒரு நடையோ குடிச்சிக்கிட்டு இருப்போம். இல்லை குளிர் நாள்னா அடிக்கடி குடிப்போம். இப்போ வந்து நம்ம ரெகுலராக வந்து இப்போ குடிக்கலைன்னா குடிச்சா ஒரு கான்ஃபிடன்ஸ் மனசு. ஆமாம், இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காஃப்னால எல்லாருக்கும் பயமாக வந்துடுது. அதுக்காக நாங்கள் வந்து இந்த கஷாயத்தை தினமும் பண்ணி குடிக்கிறோம். ஏன்னா வந்து எல்லாரும் வந்து துளசி, இந்த நீமு, இந்த பெப்பரு இதெல்லாம் உடம்புக்கு நல்லது. இந்த கோல்டு காஃபில் நமக்கு எதுவும் வராமல் தடுக்கும். அதுக்காக தான் நாங்கள் இந்த கஷாயம் பண்ணி குடிச்சிட்டு இருக்கோம். நீங்களும் பண்ணி குடிங்க, இது வந்து நல்லது. இதை சின்ன குழந்தைக்கு கூட கொடுக்கலாம் நீங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வயசானவளுக்கு உங்க வீட்டுல இருந்தாங்கன்னா அவருக்கு கூட கொடுக்கலாம். நீங்க குடிங்க, இது வந்து நீங்க பண்ணிட்டு நீங்களே குடிங்க. இது உங்களுக்கு நல்லது, வீட்டுக்கு நல்லது, எல்லாருக்குமே நல்லது. காஃப் கோல்டு இப்போ இதுக்கு வராம எல்லாருக்கும் தடுக்கும். ஏன்னா எல்லாருமே ஒரு பீதியில் இருக்கிறதுனால இதை குடிச்சா நம்மளுக்கு உடம்புல ஒரு தெம்பு வந்துடும். சரி, நம்ம இன்னைக்கு நிலவேம்பு இந்த கஷாயெல்லாம் பண்ணி குடிச்சிட்டோம், நம்ம ஓகே ஆல்ரைட் பேபி அப்படிங்கிற மாதிரி நம்மளை நாமே சொல்லிக்கலாம், கான்ஃபிடன்ஸ் கொடுத்துக்கலாம், நம்மளுக்கு நாமே தைரியம் கொடுத்துக்கலாம் மனசுக்கு. ஏன்னா அதுதானே முக்கியம், நம்ம நம்பிக்கை தானே. நம்ம எதாக இருந்தாலும் ஒரு நம்பிக்கையோட செயல்பட்டாலுமே கூட ஒரு தண்ணியை குடிச்சா கூட அது நம்மளுக்கு ஹெல்த்தி தானே. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தண்ணியில் நிறைய ஹெல்த் இருக்கு இல்லையா. அதான் நம்ம இந்த மாதிரி கஷாயம் பண்ணி இந்த மாதிரி சாப்பிட்டா இன்னும் நம்ம நல்லா திடமாக இருக்கோங்கிற ஒரு நம்பிக்கையில நம்ம சந்தோஷமா இருக்கலாம். ஒரு பயம் இல்லாமல் தைரியமாக இருக்கலாம். வீட்டுக்குள்ளேயே தான் இருந்தாலும் தைரியமாக நடமாடணும் இல்லையா. ஏன்னா நியூஸை பார்த்தா இல்லை யூடியூப்பை பார்த்தா எல்லாத்துலேயுமே வந்து இதையே வர்றதுனால நம்மளுக்கு எல்லாருமே மனுஷங்க தானுங்க. இப்போ திருப்பி கேட்கும்போது நம்மளுக்கு அப்படியே ஒரு யோசனை வந்துடுது. நார்மலாக இருந்தால் கூட ஏதாவது நம்மளுக்கு யோசனை வந்துடுது. அதனால நம்ம இந்த மாதிரி நியூஸை அடிக்கடி பார்க்கறதுனால இந்த மாதிரி ஒரு கஷாயத்தை பண்ணி குடிச்சோம்னா ஓகே நம்ம கஷாயத்தை குடிச்சிருக்கோம், ஓகே நம்ம ஆல்ரைட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு தெம்பு, புத்துணர்ச்சி வரும் மனசுக்கு, ஒரு தெம்பு வரும். அதனால தான் வந்து சரி நம்ம வியூவர்ஸுக்கு அதை சொல்லலாம், நம்ம வியூவர்ஸும் வந்து ஜாலியாக இருக்கட்டும். ஏன்னா எல்லாரும் வீட்டில் தான் இருக்கிறீங்க பாவம். அதனால உங்களுக்கும் எங்களை மாதிரி நீங்களும் ஒரு கஷாயத்தை பண்ணி சாப்பிட்டுட்டீங்கன்னா தைரியமா நீங்களும் ஜாலியா இருக்கலாமேன்றதான் நாங்க வந்து இந்த மாதிரி ஒரு இதை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆமா, எல்லாரும் வந்து இந்த கஷாயம் பண்ணி குடிங்க. பாத்தீங்களா, ரெடி ஆயிடுச்சு கஷாயம். அம்மா ரெடி பண்ணிட்டாங்க. இது வந்து நாங்க வந்து 4 பேர் குடிக்கிறோம். அப்புறம் வந்து பாப்பா இருக்கு வீட்டுல, அவளுக்கும் குடிக்கிறா. இதை வந்து வடிகட்டிக்கணுங்க, அப்படியே குடிக்க முடியாது. சூடாகவும் குடிக்கக்கூடாதுங்க, இது மிதமான சூட்டில் குடிக்கணும். ரொம்ப சூடாகவும் நீங்கள் அப்படியே இது பண்ணுங்க. ஏன்னா இதை வந்து நாக்கில் நல்ல தொண்டைக்கும் நாக்குக்கும் அது சம்பந்தம் போகணும், அதோட டேஸ்ட்டு. இதுல வந்து இந்த கப்ல நாங்க 4 கப் போட்டிருக்கோம். இப்போ பாருங்க எவ்வளோ வந்திருக்குன்னு. இதே மாதிரி நல்லா சுண்டை காய்ச்சணுங்க. சுண்டை காய்ச்சி நல்லா பாதியாக அளவுக்கு குறைக்கணும். 1/4 அளவு கூட குறைச்சா கூட தப்பு இல்லை. எவ்வளவுக்கு எவ்வளோ கொதித்து அதை வந்து நீங்கள் சுண்டை வச்சு குடிக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ அதில் மருந்து இறங்கும். அது நல்ல சத்தை கொடுக்கும், நல்ல இதையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். அது இப்போ பார்த்தீங்கன்னா கஷாயம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, நாங்கள் குடிக்கிறோம். நீங்களும் குடிங்க. விஜய் பாட்டில் வர மாதிரி மாஸ்டர் படத்தில் வருதுல்ல, குட்டி ஸ்டோரி அப்படின்னு ஒரு பாட்டு வருதுல்ல, அந்த மாதிரி அதை கேட்ட மாதிரி ஆச்சு. அதில் என்ன சொல்றாரு, நோ டென்ஷன் பேபி அப்படின்னு சொல்றாருல்ல, நோ டென்ஷன் பேபி அப்படின்னு சொல்றாருல்ல. அந்த மாதிரி நீங்க எல்லாம் டென்ஷன் இல்லாம சந்தோஷமா நிம்மதியா அழகா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு எங்க மாமியார் மருமகள் டாக்டர் மூலமா நாங்க கேட்டுக்கிறோம். ஹெல்த்தியா இந்த மாதிரி நிறைய செஞ்சு சாப்பிடுங்க. எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நாங்க வந்து உங்களோட வியூவர்ஸ் ஷேர் பண்ணியிருக்கோம். இதை உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நீங்க வந்து கமெண்ட்ல போடுங்க, நாங்க பார்க்குறோம். அவங்க நாங்கள் இதுதான் கஷாயம் நாங்கள் பண்ணி சாப்பிட்டோம். நீங்களும் சாப்பிடுங்க. நாங்கள் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் கூட மீட் பண்ணலாம். அது வரைக்கும் மாமியார் மருமகள் டாக் ஷோக்கு சப்போர்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் அமர்த்துங்க, மறந்துடாதீங்க.